Assalamu alaikum friends, welcome to our the great Chennai kitchen. இன்னைக்கு நம்ம சேனல்ல என்ன ரெசிபி பார்க்க போறோம்னா chicken cutlet. இது எப்படி நம்ம டக்குன்னு உடனே ரொம்ப சுலபமா செய்யலாம்னு சொல்லி இந்த வீடியோல பார்க்க போறோம். அதே மாதிரி மார்னிங் பிரேக்ஃபாஸ்டாவும் ஈவினிங் ஸ்நாக்ஸாவும் இத நீங்க குழந்தைகளுக்கு செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இது எந்த மெத்தட்ல செய்யணும்னு சொல்லி நான் இந்த வீடியோல ஃபுல்லா கொடுத்திருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம நீங்க பாருங்க. அப்பதான் உங்களுக்கு புரியும். அதே மாதிரி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. இதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நான் போடுற வீடியோ எல்லாம் உடனே உங்களுக்கு காட்டும். எல்லா புகழும் இறைவனுக்கு. நான் ஃபஸ்ட்டு ஒரு 1/4 கிலோ சிக்கன் எடுத்துருக்கேன், போன்லெஸ் சிக்கனு. அதுக்கப்புறமா கார்ன்ஃப்ளவர் மாவு ஒரு 3 டேபிள் ஸ்பூன் எடுத்துருக்கேன். ஒரு 2 பெரிய சைஸ் உருளைக்கிழங்க பாயில் பண்ணி அவிச்சு எடுத்து வச்சுருக்கேன், வேக வச்சு. ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். பச்சை மிளகா ஒரே ஒன்று எடுத்துருக்கேன். மைதா ஒரு 2 டேபிள் ஸ்பூன் எடுத்துருக்கேன். இப்போ இதில் சேர்த்துருக்க இந்த இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் இதே மெத்தட்லேயும் நீங்கள் செஞ்சு பாருங்கள் உங்கள் வீட்லேயும். அதுக்கப்புறமா பிரெட் க்ரம்ஸ் எடுத்துருக்கிறேன் கொஞ்சம். அடுத்ததாக மசாலா, சில்லி பவுடர், கரம் மசாலா, தனியா பவுடர், அதுக்கப்புறமா உப்பு. இப்போ இந்த பொருள் எல்லாத்தையும் வச்சு நம்ம எப்படி சிக்கன் கட்லெட் செய்யலான்னு சொல்லி இந்த வீடியோவில் பார்ப்போம். அதுக்கு நான் ஃபஸ்ட்டு மைதாவில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து ஒரு தண்ணி பதத்துக்கு கரைச்சி எடுத்து வச்சுக்கிறேன். பாருங்கள், இந்த மாதிரி தண்ணியாக இருக்கணும். தண்ணி ஆயிடுச்சு, நல்லா தண்ணி மாதிரி நம்ம கரைச்சி வச்சாச்சு. அடுத்ததாக ஒரு மிக்ஸி ஜாரில் நம்ம எடுத்து வச்சுருக்க சிக்கனை நல்லா க்ளீன் பண்ணி அதில் போட்டு இப்போ பிளெண்ட் பண்ணி எடுத்துகிட்டு வந்தாச்சு. அதை ஒரு பவுலில் மாற்றிக்கோங்க சிக்கனை. இப்போ இது எல்லாத்தையும் நம்ம இப்போ ஒரு பொருளாக நம்ம இதில் சேர்க்க போகிறோம். அடுத்தது உருளைக்கிழங்கு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கதையும் இதில் சேர்த்துப்போம். உருளைக்கிழங்கு இதில் சேர்க்குறதுனால கொஞ்சம் நம்மளுக்கு கெட்டியான ஒரு கன்சிஸ்டன்சி வரும். நம்ம சிக்கனை வெறும் சிக்கனாக நம்ம எடுத்து இது நம்ம பிடிச்சி வைக்க முடியாது. அதனால் கொஞ்சமாக நீங்கள் உருளைக்கிழங்கையும் சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக நம்ம பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயமும் பச்சை மிளகாயும் இதில் சேர்த்துப்போம். அடுத்தது கார்ன்ஃப்ளவர் மாவையும் இதில் சேர்த்துக்கோங்க. கார்ன்ஃப்ளவர் மாவு உள்ளே சேர்க்குறனால கொஞ்சம் கிறிஸ்பியாக இருக்கும். அடுத்தது கொஞ்சமாக கொத்தமல்லி பொடியாக கட் பண்ணி வச்சு இதை சேர்த்துக்கோங்க. ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் நம்ம எடுத்து வச்சுருக்க மசாலாவில் சில்லி பவுடர் ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துப்போம். உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி நான் பச்சை மிளகாய் ஏற்கனவே சேர்த்துருக்கனால 1/2 டேபிள் ஸ்பூன் தான் சேர்த்துருக்கேன். தனியா பவுடர் ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன், கரம் மசாலா ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன். சிக்கன் சேர்த்துருக்கனால கரம் மசாலாவில் நம்மளுக்கு அந்த ஸ்மெல்லாம் வராது. ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் போதும். அதுக்கப்புறமா உங்களுக்கு தேவைக்கேற்ற மாதிரி உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போது இது எல்லாத்தையும் ஒன்றா நம்ம பிணைஞ்சி எடுத்து வச்சுப்போம். இதை நல்லா கைவிட்டு நல்லா பிணைஞ்சி எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு பிணைஞ்சி எடுத்ததுக்கப்புறமா இதை நம்ம ஒரு பேட்டியாக செஞ்சு எடுத்து வச்சுப்போம். இந்த மாதிரி
நீங்கள் ஒரு வடை சைஸ் தட்டுற அளவுக்கு எடுத்து வச்சுக்கோங்க, பார்த்துக்கோங்க. இப்போது ஒரு பேட்டியாக செஞ்சு அதை இந்த மைதா தண்ணி கரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதில் இந்த மாதிரி டிப் பண்ணி எடுத்துக்கோங்க. அதில் டிப் பண்ணதுக்கப்புறமா ப்ரெட் க்ரம்ஸில் ஒரு புரட்டி எடுத்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் ஒரு பிளேட்டில் தனியாக மாற்றி வச்சுக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி செஞ்சு நீங்கள் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போது அடுத்தது நம்ம ஒரு பேனில் எண்ணெயை நல்லா காஞ்சதுக்கப்புறமா இந்த ஒரு கட்லெட் பீஸையும் நம்ம இதில் சேர்த்துக்க போகிறோம். கொஞ்சம் மீடியம் ஃப்ளேம்லேயே நீங்கள் வச்சு இதை பொரிச்சு எடுங்க. அப்போ தான் உள்ளெல்லாம் நல்லா வேகும். சிக்கனு மேலேயும் கரிஞ்சிராமல் நம்மளுக்கு கிறிஸ்பியாகவே கிடைக்கும். நம்மளுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும், உள்ளெல்லாம் வேகணும் இல்லையா, அதனால் கொஞ்சம் டைம் எடுக்கும். அதனால் கொஞ்சம் நேரம் நீங்கள் நல்லா வேக விடுங்க. இது ஈவினிங் டைமில் ஸ்நாக்ஸாக செஞ்சு கொடுத்தாலும் குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி மார்னிங் டைமில் நீங்கள் செஞ்சு கொடுத்தாலும் குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். பெரியவங்களும் இதை விரும்பி சாப்பிடுவாங்க. பாருங்கள், ஒரு பக்கம் நல்லா வெந்துடுச்சு. அடுத்த பக்கம் நம்ம திருப்பி போட்டுட்ருக்கோம். இதே மாதிரியே உங்கள் வீட்லேயும் நீங்கள் ஒரு தடவை செஞ்சு பாருங்கள், உங்கள் குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இப்போ இன்னொரு பக்கமும் நல்லா வேகணும். பாருங்கள், 2 பக்கமும் நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இப்போ இதை தனியாக எடுத்து ஒரு பிளேட்டில் சேஞ்ச் பண்ணி வச்சுக்கோங்க. அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. நம்ம சுவையான சிக்கன் கட்லெட் ரெடி ஆயிடுச்சு. இதே மெத்தட்லேயே உங்கள் வீட்லேயே நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு நம்ம கமெண்ட்டில் சொல்லுங்கள். எப்படி வந்ததுன்னு சொல்லி பாருங்கள்.